फ्रेंड्स वेलकम बैक टू सुगास क्रिएशन इनकी और सूपरान व्लॉग पाकपो अदनल सब्सक्राइब पड़ो वीडियो वो ईवनिंग और मूणु मणि अंदर ना वो वीडियो शूट पड़े ना वो पसुपाल अंतर हाफ लिटर वांगे वह कटिया काफी कुल्ड काफीटर ए पयन के लाइट काफी तोल काफी वो ना टी कुपर कुछ कूड़े तनिया ऊता काफी कुड़ी टेस्टा इत वो नर षापे वांगा इत ना एक्सीबिशन ना पात एरी काटवा एव्वो तनी ऊतना ना वो अब्सर्व पड़ो सर नाम वांगे वीटकोल नईटे ना वांगे वह ना ओपन पड़े इतव ना इतमी यूस पड़े कल नाम चेक पड़ी पाकल को वटादा और ईरमा फील अद सरी चक पड़क नम्बर ती ऊ चक पड़ा अब ती ऊती ना वो वी पाकल वे कट इलाम अब सूपर वांगे पांग काल पीसे रे मुंदा अब पारें ना ती ऊती पड़े उड़े इच्छी तुरू ऊती ना इत पड़े तुरू तरह ना इतकी अंत स्पाज पाता ना इतव कुछ हाफ ग्लास कट ऊतना आना अवे ननवे पांग तुर तुर ना ऊती पड़े अब नल्क विू इत रोम नल्के ननवे ओर अल्वकोर हंड्रड्ड पर्संटेजना और टेन पर्संटेजा इत वे अब्सर्व पड़ी इतने मेल नम्बर ऊती ऊती एड़क नमुक परम पिछड़ी डेरेक्टा ऊतीलानु ऊत आरमचे ना ऊतिकटे अतक नल्बर पांग इत वो ना यूस इंदा वो एद विटको तो पालो और ग्लास अब ऊतीटाकू नहीं उड़े मो इले तुणियो तेड़ तेव अलग अंगे वो वैप पड़ी नहीं अलग अब्सर्व पड़े एरकू नहीं सब टाइम फांचो सीरी तुणियो सीरी मेद नहीं यूस पड़ा वरक अब उना इत पारें इवो तनि अब्सर्व पड़ी आना कुछकूगे नहीं प्स पड़ा मटा नहीं वांगी धारा यूस पड़ी पांग रोम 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 यूस्फुला ना इन वांगाम पेटे अब फील पड़े अल्वक इत प्राक्ट रोम नल्दी नार्मला वो प्लास्टिक कड़ला एल कड़े कैटपार कंपा कूपर इत कंपा नहीं धारा वांगल ना वांगन वो सेवेंटी रुपीस ना वांगन ना एक्सीबिशन पात हंड्रड्डे वित्ता आना इतनी वो सिक्सटीयो सेवेंटीयो अंत रेटे क्राडक् रोम हापिया अतक काफी मोदी कुछ काफी वो कुछ रोम स्ट्रांगी लाइटवे अगर केकरा ना वो कुक मतपी वो स्ट्रांगल वो कुे कुी सो काफी आती कुल अंत प्राक्ट वो नल्क वीडियो अंगेदा अं वना किचन रोम यूस्फुला वीडियो उो आटे अं कणाड़े वे रोम पिछड़ी सो टी एटल टी वो ना यूस पड़े चक्रा गोल अल रोम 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 सूपर आना वो नम्बर कोटाकू अवे नमको पउडर वेणूना अट्ठकनोंट अल स्ट्रांगा लाइटा वेणा कुछ पटा लाइटा सब टी तूल वो फर्स्ट पटने अब डार्क अंतमला डार्क वेणूना इत को एक्स्ट्रा पड़ी वर्द मतबाई टेस्ट वैसा रोम सूपर नहीं डटेलें अब पाल टील कुड़ा अब कुना सुगरला पड़ाम कुमें टी कुना ना वो ती ना ऊती टी कुल डी और ग्लास नहीं तप कॉर्निंग वो एड़क ईवनिंग वो एल अंतमी ती ऊती टी नहीं कुल तपे कुमें ना इनकी सुगर पटा ना कुपे
இல்லை இந்த மாதிரி உங்களுக்கு இல்லை ஆப்ஷன், இது குடிக்கவே கூடாது எனக்கு வெயிட் உழுது பால் அப்படி அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நான் வந்து உங்களுக்கு சில ஐடியாஸ்லாம் தரேன். அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் போட்டு குடிக்கக்குள்ளே உங்களுக்கு வந்து டீ குடிக்கிற ஃபீல் இல்லாமல் இதை குடிக்கக்குள்ளே உங்களுக்கு அந்த நேரத்தில் ஃபுல் ஃபீலாக இருக்கும். அது எது மாதிரி நீங்கள் குடிக்கலாம்னு சொல்லிவிட்டு நான் ஒன்று ஒன்றா உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி ஆர்கானிக் டீ வந்து நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு இதிலே வந்து எல்லா ஃப்ளேவரும் கிடைக்கும். அதாவது வந்து துளசி, க்ரீன் டீ, டர்மரிக், முருங்கைக்காய் பவுடர், ஹைபிஸ்கஸ், இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய ஃப்ளேவர் கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஆர்கானிக் டீ வாங்கி க்ரீன் டீ மாதிரி தான் நீங்கள் அதை கிழிச்சிட்டு அதை டிப் பண்ணி போடணும். இது எப்படி யூஸ் பண்ணுறது நான் வந்து ஃப்யூச்சரில் உங்களுக்கு நான் வீடியோ போடக்குள்ளே அதை காட்டுறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து க்ரீன் டீ மாதிரி நீங்கள் சுடு தண்ணி வச்சு இதை கிழிச்சு அதை போட்டு டிப் பண்ணி குடிக்கலாம். லெமன் புழிஞ்சு குடிக்கக்குள்ளே உங்களுக்கு நல்லாவே எஃபெக்டாக இருக்கும். காலையிலையும் நீங்கள் படுக்க போ நைட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு போவீங்க இல்லைங்களா, அப்பையும் நீங்கள் குடிக்கக்குள்ளே உங்களுக்கு நல்லாவே எஃபெக்டாக இருக்கும். ஸோ இது மாதிரி வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணலாம். நான் இதுதான் வாங்கணும்னு சொல்ல இதை மாதிரி வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லை என்னால் அது மாதிரிலாம் வாங்க முடியாது, கொஞ்சம் பட்ஜெட் அதிகமாக இருக்கும் அப்படின்னா இது மாதிரி காஃபி தூள் இருக்கு இல்லைங்களா, அதாவது நம்ம ஃபில்டர் காஃபி வடிகட்டுவோம் இல்லைங்களா, அந்த காஃபி இன்ஸ்டன்ட் காஃபிலாம் நீங்கள் வந்து பிளாக் காஃபி போட்டு குடிக்காதீங்க, இந்த ஃபில்டர் காஃபி இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். கிடைச்சதுன்னா நீங்கள் அதில் வந்து ஒரு ஸ்பூன் கூட தேவையில்ல, ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டு நீங்கள் லெமன் புழிஞ்சி காலையிலையும் படுக்கக்குள்ளே கூட குடிக்கலாம். இல்லை ஒரு நாளைக்கு ஒரு தடவை கூட குடிக்கலாம். அது எப்படி இருக்கும் நான் ஓப்பன் பண்ணதை ஒன்று உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சமாக தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி லெமன் புழிஞ்சு மற்றபடி எதுவுமே கலக்கக்கூடாது. நீங்கள் அது மாதிரி குடித்தா உங்கள் காஃபி குடிக்கிற அந்த டெம்ப்டிங் இல்லாத இதை குடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். இல்லைனா இந்த மாதிரி க்ரீன் டீஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை எனக்கு எதுவுமே இல்லைன்னா ஆப்பிள் சிடர் வினிகர் வாங்கி நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் ஆப்பிள் சிடர் லெமன், அதாவது வார்ம் வாட்டரில் ஆப்பிள் சிடர் வினிகர் போட்டு லெமன் வேணும்னா நீங்கள் ஊற்றிக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். இது பண்ணி நீங்கள் குடிக்கக்குள்ளே உங்களுக்கு நல்லாவே தொப்பெல்லாம் குறைஞ்சி நல்லாவே வெயிட் லாஸ் ஆகும். இப்போ நீங்கள் இதெல்லாம் வாங்கியிருக்கீங்களா, பல்க்காக வாங்கினீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ரீசரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கோ. உங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா பூச்சிலாம் பிடிக்காது. காஃபி தூள் எதாக இருந்தாலும் சொல்கிறேன் நீங்கள் ஃப்ரீசரில் வைக்கலாம். அதான் இன்ஸ்டன்ட் காஃபி தூள் இதெல்லாம் ஃப்ரீசரில் வைக்க சொல்லலை. நம்ம வடிகட்டுவோம் இல்லைங்களா, அதெல்லாம் அந்த காஃபி தூள்லாம் வந்து ஃப்ரீசரில் வைக்கக்குள்ள ஒன்றுமே ஆகாது, கெட்டும் போகாது. ஸோ அடுத்தது வந்து நான் பால்கனியில் துணி காய போட்டிருக்கேன், அதை வந்து எடுத்துகிட்டு வரணும். மற்றபடி வீடு கீடு எல்லாமே க்ளீனாக இருக்குது. ஸோ நம்ம துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா ஓரளவுக்கு வேலை வந்து முடிஞ்சிடும். ஆனால் அதை மடித்து வைக்கிறதுலாம் நான் இப்போ பண்ண மாட்டேன், நைட்டுக்காக தான் நான் பண்ணுவேன். ஸோ துணியெலாம் எல்லாமே காஞ்சிருச்சு. நான் நேற்று நைட்டு தான் போட்டேன், எல்லாமே இப்போ ஒரு 5 மணி இருக்கும், இப்போது 4 மணி 5 மணி அதுக்குள்ளே காஞ்சிருச்சு. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மற்ற வேலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் முடிக்க வேண்டியது தான். நமக்கு வந்து இந்த துணி காய வச்சு எடுக்கிறது அதுவும் மடித்து வைக்கிறது இதெல்லாம் கொஞ்சம் கடுப்பான விஷயந்தான். துணி வந்து இது மாதிரி பால்கனியில் போடக்குள்ளே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், மாடியெலாம் போய் காய வைக்கணும்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால இந்த மாதிரி நீங்கள் ஸ்டாண்ட் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா பால்கனியிலே யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இது பார்த்தீங்கன்னா அது என்னோடய அளவு ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸ் ஒன்று தைக்கணும், இந்த க்ரீன் கலர் புடவைக்கு ப்ளவுஸ் தைக்கணும், அந்த ப்ளூ கலரு, இந்த ஒரு ரெட் கலரு, எல்லாத்துக்கும் நான் ப்ளவுஸ் தைக்கணும். ஏன்னா ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் வந்து பிப்ரவரி 11 வந்து எங்கள் வீட்டில் நடக்க போகுது. ஸோ அதுக்கு நான் லைனாக எனக்கு ப்ளவுஸ் தைச்சி வைக்கணும். அதை தான் நீங்கள் உங்ககிட்ட காட்டுறேன், நான் இதெல்லாம் தைக்கணும், எனக்கு நிறைய வேலை இருக்குது. ஸோ ஒன்று ஒரு டிசைனை நான் தைக்கக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். இது என்னோடய ஒர்க்கிங் ஏரியா, நான் ப்ளவுஸ் தைப்பேன். எங்கிட்ட ஒரு இந்த மிஷினும் அந்த மிஷின் பார்த்தீங்களா, ரெண்டும் இருக்குது. நான் வீட்டில் ப்ளவுஸ் எல்லாமே நானே ஸ்டிச் பண்ணிக்குவேன். அடுத்தது ஈவினிங் ஆகிடுச்சு, ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும் போல் இருந்துச்சு. அதனால எங்கிட்ட என்ன இருக்குன்னா ப்ரான் இருந்துச்சு. சரி ஏறா போண்டா போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிவிட்டு நான் கடலை மாவு ஒரு கை 1.5 கை அளவுக்கு எடுத்து போட்டிருக்கேன். கொஞ்சமாக வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, அது இல்லை எங்கிட்ட அரிசி மாவு இருக்குன்னா தாராளமாக நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருஞ்சீரகம், கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகாய், உங்கள் காரத்துக்கு ஏற்ப 2 3 அப்படி கூட நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்தது வெங்காயம். வெங்காயம் நான் வந்து கட் பண்ணது போடல, சாப் பண்ணது போடுறேன். சாப் பண்ணி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு போண்டாக்கு வந்து அது நல்லாயிருக்கும். கட் பண்ணி போட்டிங்கன்னா பெருசு பெருசாக தெரியும். இதில் லைட்டாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
உப்பு நான் வந்து நிறைய போடலை, பார்த்து பார்த்து போடுறதுனால உங்களுக்கு நிறைய போடுற மாதிரி தெரியும். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக காரத்தூளை வந்து நான் ஆட் பண்ணுறேன், அரை ஸ்பூன் அந்த மாதிரி தான் நான் ஆட் பண்ணுறேன், கால் ஸ்பூன் தான் இருக்கும். அந்த அளவுக்கு நான் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மற்றபடி நீங்கள் சோடா மாவு அது மாதிரி எதுவுமே ஆட் பண்ணாதீங்க. உங்களுக்கு இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் வேணும் போண்டாக்கு அப்படின்னா நீங்கள் தலாரமாக போட்டுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி போட்டுட்டேன், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு நான் மிக்ஸ் பண்ணி தான் போட்டேன். ஏன்னா ரெண்டு ஃப்ளேவராக இருக்கட்டும், எது நல்லாயிருக்கோ அதை சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு. இதில் வந்து நீங்கள் எறாவை நீங்கள் கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். நான் வந்து அப்படியே முழுசாக தெரியட்டுமே அப்படி சொல்லிவிட்டு நான் போட்டேன். போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ ஆனியன் போட்டோம் இல்லைங்களா, அதுலேயும் சரி இறாலையும் சரி நல்லா நம்ம பிசையக்குள்ளே தண்ணி வரும், அதனால் தண்ணி பார்த்து ஊற்றி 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 மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணதுக்கு குள்ளே நம்ம என்ன பண்ணலாம், கேஸில் வந்து வானலில் எண்ணெய் ஊற்றி அதை ஒரு பக்கம் காய வச்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் மிக்ஸ் பண்ணுற கேப்பில் அதுவும் ரெடி ஆகிருக்கும், போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அழகாக உண்டை மாதிரி பிடிச்சி பிடிச்சி நீங்கள் போடலாம். நல்லா சிம்மிலே வச்சு இது நீங்கள் செய்யுங்க, அப்போ தான் உள்ளே வரைக்கும் வேகும், இல்லைனா உள்ளே மாவாக தான் இருக்கும். இந்த மாதிரி போட்டு நீங்கள் எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம், சாஸ் கூட தொட்டுட்டு நீங்கள் சாப்பிட்லாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நீங்கள் வந்து நல்லா திருப்பி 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 விடணும், அப்போ தான் எல்லா பக்கமும் வேகும். நீங்கள் இந்த மாதிரி நான்வெஜ்லாம் பண்ணுறீங்கன்னா வானலில் ரொம்ப எண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து இதெல்லாம் போடாதீங்க, கொஞ்சமாக போட்டு பொரியமாக போட்டு போட்டு கூட எடுக்கலாமே தவிர, நிறைய எண்ணெயை ஊற்றிட்டிங்கன்னா திரும்ப திரும்ப நம்ம அதை யூஸ் பண்ணக்குள்ள அவ்வளோ நல்லது இல்லைங்களா, நல்லது இல்லை. அதனால நீங்கள் வந்து அந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்க. சின்ன வானல் வாங்கி வச்சுக்கோங்க, அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி போடக்குள்ள நம்ம நல்லா போட முடியும். நல்லா ப்ரௌன் கலரில் நல்லா உள்ள வரைக்கும் வந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். உங்களுக்கு இந்த ப்ரௌன் ஷேப் வந்திருக்கீங்களா, இல்லை எனக்கு போண்டா மாதிரி ஷேப் வேணும் அப்படி, போண்டா மாதிரினா இதோ பார்க்குறீங்களா இந்த மாதிரி ஷேப் வேணும் அப்படின்னா நீங்கள் கொண்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றுக்கணும். தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி அப்படியே அப்படி வழித்து அப்படி போட்டிங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு ஷேப் கிடைக்கும். நீங்கள் உங்களுக்கு அந்த மாதிரி வேணும்னா நல்லா கட்டியாக எடுத்து சப்பாத்தி மாவு மாதிரி எடுத்து போடணும், அப்படின்னா இப்படி கிடைக்கும். சரிங்களா, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து எனக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன் வெயிட் லாஸ் பற்றி. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ன்ற ஆப்ஷன் அனுப்புனேன், நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.